வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எலுமாத்தூர், இந்த ஊர் பேர் என்னங்க சார்? கவுண்டன் வலசு. எலுமாத்தூர் டு பூந்துறை போகிற வழியில் கருக்கன் வலசு. கருக்கன் வலசு தானுங்க? கருக்கன் வலசு. உங்கள் நேமுங்க சார்? பிரபு சார் தோட்டம். நம்ம கண்ணு எந்திரிக்காத காரணத்தில் ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷன் பண்ணி மருந்து கொடுத்துக்கு மருந்து ஊற்றுறோம். பாருங்கள், இதை நீ அடுத்த 1 மாதம் கழித்து ரிசல்ட்டு போடுறேன். தெளிவாக பாருங்கள் இந்த கண்ணை.